எல்லாருக்குமே தெரியும் ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் பயங்கர பெரிய லெவலில் போயிட்டு டென்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து பாஸ் ஆன ஃபார்மர்ஸ் பில்லோட சில ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். சிறு குறு விவசாயிகளோட வளர்ச்சியை மொத்தமா அழிச்சிடும். கோயிங் ஃபார்வர்ட் ஃபார்மிங் அப்படிங்கிறது இல்லாமலே போறதுக்கான வாய்ப்புகள் இதுல அதிகம். நீங்க இதே மாதிரி ஒரு விவசாயி போராட்டம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து அங்க போய் டெல்லியில மறந்துருக்க மாட்டீங்க. ஒரு பில் வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் யூனிஃபார்மா நல்லதாவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த சேனல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு டிபேட் மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஒன்றும் பெருசா இல்லை, நம்மளோட இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் பற்றி தான். ஸோ என்னோட இந்த டிபேட்டுக்கு ஜாயின் பண்றதுக்கு வந்து விவேக் அண்ட் கௌஷிக் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிரீன் ஷர்ட் விவேக், எல்லோ ஷர்ட் கௌஷிக். எல்லாருக்குமே தெரியும் ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் பயங்கர பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு டெல்லியில. இட்ஸ் பீன் கோயிங் ஆன் ஃபார் 10 days. இப்போ டென்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேஜரா வந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானாலேருந்து தான் ஃபார்மர்ஸ் வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. நம்ம லெட்ஸ் ஹியர் ஃப்ரம் விவேக் ஃபர்ஸ்ட். விவேக், என்ன பிரச்சனை, எதுக்காக இந்த ப்ரொடெஸ்ட் நினைக்கிறீங்க? ஆக்சுவலா நமக்கு ரீசெண்டா பாஸ் ஆன ஃபார்மர்ஸ் பில்லோட சில ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். இந்த கான்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குங்கிறதுனாலையும் இது வந்து சிறு குறு விவசாயிகளோட வளர்ச்சியை மொத்தமா அழிச்சிடும். கோயிங் ஃபார்வர்ட் ஃபார்மிங் அப்படிங்கிறது இல்லாமலே போறதுக்கான வாய்ப்புகள் இதுல அதிகம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரொடெஸ்ட் வந்து அவங்க எல்லாருமே கையில எடுத்திருக்காங்க. 3 விதமான கேட்டகரிஸ் இருக்கு கார்த்திக் இதுல. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ட்ரேடிங்கிற விஷயத்த அவங்க வந்து இன்ட்ராஸ்டேட் இன்டர்ஸ்டேட் எப்படி வேணா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரெயின் ஒண்ணு வைக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த ட்ரேடிங் கம்ப்ளைன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில் ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது அவங்க சொல்ற விஷயம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எசென்ஷியல் கமாடிட்டிஸ் அந்த லிஸ்ட், அதாவது ஆர்டிபிஷியலா ஒரு டிமாண்ட கிரியேட் பண்றதையோ இல்ல வந்து சப்ளைஸ் எப்படி இருக்குங்கிறத பாக்குறதையோ ஆர்டிபிஷியல் டிமாண்ட் கிரியேட் பண்றதுக்கு எகெயின்ஸ்டா இருக்கிற ஒரு பில். அதுல சில மேண்டேட்டரி காப்ஸ், இது பல்சஸ் இதெல்லாம் லிஸ்ட் ஆயிருக்கு. அதுல இருந்து சில விஷயங்களை எடுக்கிறாங்க. சோ which may affect the farmers அப்படிங்கிறது ஒரு காரணம். அது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது இன்னொரு பில் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து இத வந்து ஒட்டுமொத்தமா பிரைவேடைசேஷன் பண்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கிற பாடிஸ் லைக் எம்எஸ்பி, ஏபிஎம்சி இது இல்லாம கார்பரேட்டோட இன்வால்வ்மெண்ட். சோ இந்த 3 தான் இந்த பிரச்சனைக்கான பேசிக் காரணமா நான் பாக்குறேன். ஓகே, உங்க கருத்துக்கு ரொம்ப நன்றி. நம்ம கௌஷிக் கிட்ட கேட்போம். கௌஷிக், நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த பில்ல பத்தி? இல்ல, ஓகே, அதுக்கு முன்னாடி கார்த்திக் இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அது நல்லபடியா இந்த முதல்ல டிஸ்கஷன் நடக்குது. சோ இது மென்மேலும் வளர உங்களோட முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஓகே, இது வந்து நம்ம ஒரு யூஸ்வலா நடக்கிற டிவி விவாதம் மட்டும் இல்லாம ஒரு ஆர்குமெண்ட் மோட்ல இல்லாம தெரிஞ்சுக்கிற விவாதமா எடுத்துட்டு போலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த டிபேட், இந்த ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் வந்து விவசாயிகளுக்கான போராட்டம் வந்து முக்கியமா 3 மாநிலங்கள்ல இருந்து இப்போ அதிகமா திரண்டிருக்காங்க இல்லையா? அவங்க ஹரியானா, பஞ்சாப், அப்புறம் சில பார்ட்ஸ் ஆஃப் தெலுங்கானால கூட கொஞ்சம் அப்ரைசிங் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றது கரெக்ட் தான் கௌஷிக். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேர், மோர் தென் 80% வந்து பஞ்சாப்ல இருந்து வந்திருக்காங்க. ஹரியானால இருந்து மிச்ச பேர் வந்திருக்காங்க. ஆனா தெலுங்கானா, எனி அதர் ஸ்டேட்டோட பிரசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம அது டீடைல்ல போகலாம் அப்புறம். நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகே, இல்ல இப்போ வந்து நான் என்ன சொல்றேன், மற்ற மாநிலங்கள் கலந்துக்காதது இது வந்து முதல்ல ஒரு நம்ம நாட்டோட கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா பல மாநிலங்கள், ஒவ்வொரு மாநிலத்துக்கான பிரச்சனை வெவ்வேறா இருந்திருக்கு. நீங்க இதே மாதிரி ஒரு விவசாயி போராட்டம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து அங்க போய் டெல்லியில மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த டைம்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க, மற்ற மாநிலங்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. அப்பயே அது வந்து எல்லா அக்ராஸ் இம்பாக்ட் இல்லன்னு பாத்தீங்கன்னா அது தமிழகத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனையா இருந்தது. அந்த டைம்ல நடந்த டிராட்டு, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள், அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு கரும்போட விலை நிர்ணயம், அந்த மாதிரி சில பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது இல்லையா? இதே மாதிரிதான் இந்த ஒரு பில் வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் யூனிஃபார்மா நல்லதாவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாநிலங்கள்ல அது எப்படி எடுத்துக்கிறாங்க, அந்தந்த மாநிலங்களோட சூழ்நிலை எந்த மாதிரி அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த பில்ல எடுத்துட்டு போக முடியும் ஃபர்தரா. சோ எனக்கு தெரிஞ்சு இந்த மண்டி சிஸ்டம், இந்த மிடில் மேன் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல ரொம்ப ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் மத்த இதை கம்பேர் பண்ணும்போது. அப்புறம் மத்த மாநிலங்கள ஒப்பீட்டளவுல இது எடுத்துட்டு போறாங்கன்னா கௌஷிக், இது அப்படி எடுத்துட்டு போகாம
பஞ்சாப்ல வந்து வீட்டோட growth வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால அவங்களோட மெயின் இதுவே பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் தான். ஸோ அதுவே அடி வாங்குது அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போறாங்க. பட் நம்ம சவுத்துல பார்த்தா கூட ஆந்திராவா இருக்கட்டும், ஆஹ் ஆஹ் தமிழ்நாடா இருக்கட்டும், ஈவன் கேரளால கூட வந்து நமக்கு நல்ல அக்ரிகல்ச்சர் இருக்கு. அப்படின்ற போது ஏன் வந்து நமக்கு அவ்வளவு பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா நம்மளதுலயும் மிடில் மேன் இருக்காங்க. கரெக்டுங்களா? இல்ல அதுதான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, பிரசன்ஸ் எத்தனை மிடில் மேன் அண்ட் மண்டி சிஸ்டம் பாத்தீங்கன்னா, அது வந்து இப்போ எப்படின்னா, நீங்க வந்து அதை வந்து விவசாயிகளோட பொருளை விலையை அவங்க நிர்ணயிக்க முடியாம மக்கள் கிட்ட கொண்டு போகும்போது விலையை அதிகம் பண்ணி விற்கிற சிஸ்டம்னு மட்டும் நினைச்சுக்கிறீங்க. அது அப்படி மட்டும் ஒர்க் ஆகுறது இல்ல. அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஒரு மினிமம் உத்தரவாதத்தை கொடுக்குது. அவங்க பொருளை வாங்கிக்கிறதுக்கான ஒரு ஒரு உத்தரவாதமும், கன்சிஸ்டன்ஸா அவங்க விளைவிக்கிற பொருள் சந்தைக்கு கொண்டு போகிறதுக்கான உத்தரவாதத்தையும் அது ஏற்படுத்துது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த பஞ்சாப்ல தான் அதிகமான பர்சன்டேஜ்ல இது ஆப்ரேட் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு 9% மேல சொல்றாங்க. மற்ற மாநிலங்கள்ல வந்து 5க்கு கீழே இருக்கு போல. சோ அது வந்து இது வந்து என்ன பண்ணுதுன்னா, நீங்க டேட்டா படி பாத்தீங்கன்னாவே அரசாங்கம் வந்து ப்ரொக்யூர் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வருஷமும் ஒரே மாதிரியான அளவுல கொள்முதல் பண்ணி விவசாயிகிட்ட இருந்து வாங்கிக்குவாங்களான்னு சொல்ல முடியாது. இந்த வருஷம் வந்து அவங்க விளைவிக்கிறதுல இருந்து 90% வாங்கிட்டு, அடுத்த வருஷம் 70% வாங்கிட்டு, அப்புறம் 50 வாங்கினாங்கன்னா மிச்சத்தை என்ன பண்ண முடியும்? சந்தைப்படுத்த முடியாது. ஒரு விவசாயியாலேயே எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கவும் முடியாது. சோ இதுக்கு வந்து ஏத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்க கிட்ட இருக்கிற நெட்வொர்க், இது எல்லாமே இந்த மண்டி சிஸ்டம் பாத்துக்கிறதுனால ஒரு ஒரு உத்தரவாதம் ஏற்படுத்துது. அதுல கை வைக்கிறது வந்து விவசாயிகளை வந்து ஒரு பெரிய ஆபத்தா பாக்குறாங்க. நாளைக்கு வந்து இப்ப இந்த மண்டியத்தை ஒழிச்சிட்டு நீங்க டைரக்டியா எங்க வேணா விற்பனை பண்ணிக்கலாம். ஒரு மாநிலத்துக்குள்ளேயும் வித்துக்கலாம், மாநிலத்தை விட்டு மத்த மாநிலங்களையும் எடுத்துட்டு போய் வித்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலையில்லா தன்மையை ஏற்படுத்திடுங்கிறது அவங்க பயம். ரெண்டாவது, அரசாங்கம் இந்த மண்டி சிஸ்டம் எடுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த முறையை மாத்துறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறோம். கம்யூனிகேஷன் வைஸ் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல வந்து வழியா உங்களுக்கு எவனா உத்தரவாதம் தரும், இத்தனை உங்களுக்கு விளைவிக்கிற பொருள் என்ன, ஒவ்வொரு விவசாயிகிட்ட இருந்து, அதாவது நம்ம நாட்டோட அளவு பாத்தீங்கன்னா 3ஆ பிரிச்சுக்கலாம் இல்லையா? விவசாய கூலிகள் கொஞ்சம் இருக்காங்க, அடுத்தது வந்து சிறு குறு விவசாயி ஒருத்தங்க இருக்க போர்ஷன் இருக்கு, அப்புறம் வந்து பெரு நில முதலாளிகள் இருக்காங்க. பெருநில முதலாளிகள் நீங்க வந்து ஒரு 40 ஏக்கர்ல இருந்து அதுக்கு மேல 100 ஏக்கர் வரைக்கும் வச்சிருப்பாங்க. இந்த 1ல இருந்து 5 ஏக்கர் வச்சிருக்கிற இந்த சிறு குறு விவசாயிகள் தான் மக்கள் தொகையில அதிகமான ரேஷியோல இருக்காங்க இல்லையா? 80% விவசாய கூலிகள் அதிகம் தான். ஆனா விவசாய கூலிகள் எப்படி இருக்காங்கன்னா, அவங்க நில உரிமையாளர்களா இருக்கிறது இல்ல. அதனால அவங்க வந்து இந்த போராட்டங்களை கலந்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த பெரு முதலாளிகள் என்ன சொல்றாங்களோ அந்த ரூல் படி அவங்களுக்கு எது ஃபேவரேட்டா இருக்கோ அது மாதிரி தான் போயாகணும். இப்ப கூட அந்த விவசாய கூலிகளோட அளவு குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா அந்த புது டெக்னாலஜி எல்லாம் வர்றதுனால அவங்க குறைஞ்சிட்டே, அவங்க வந்து இத இந்த மாதிரி பில்லோட அஃபெக்ட் அவங்களுக்கு அதிகமா இருக்கிறது இல்ல. சோ இந்த சிறு குறு விவசாயிகளுக்கான விளைவிக்கும் தானியங்களுக்காக கொள்முதல் செஞ்சுக்கிறதுக்கான உத்தரவாதத்தை அரசாங்கம் இந்த பில்ல நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். அது பண்ணாதான் இன்ஃபேக்ட் நீங்க கேள்வி என்ன, மற்ற மாநிலங்கள் ஏன் நீங்க வந்து கேரளாவை வந்து பெரிய விவசாய மாநிலமா நீங்க கன்சிடர் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து விளைவிக்கிற பொருளை வாங்கதான் செஞ்சுக்கிறாங்க. அங்க நிறைய உற்பத்தி ஆகுதுல, தமிழ்நாட்டுல இருந்து வாங்குறாங்க, ஆந்திரால இருந்து வாங்குறாங்க. தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, பஞ்சாப், ஹரியானா, இந்த மாதிரி பஞ்சாப்ல வீட்டு, தமிழ்நாட்டுல அரிசி எல்லாம். உத்தரப்பிரதேசோட ஒரு பெரிய இது இருக்கு சொல்றீங்களா? ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் வந்து உத்தரப்பிரதேசம் தானே ஜாஸ்தி, அவங்களே இது உள்ள வரல. அதுல இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒண்ணு சொல்லும் போதே நான் வந்து சொல்லணும்னு சரி, கொஸ்டின்லயே இல்ல, பட் இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணிடலாம்னு பார்த்தேன். சொல்லுங்க. தமிழ்நாட்டுல உழவர் சந்தைன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க கான்செப்ட். விவேக் நீங்களும் சொல்லலாம் இருக்கு உங்களோட இத. உழவர் சந்தைன்னு ஒண்ணு கொண்டு வந்த போது பயங்கரமா வெல்கம் பண்ணோம் எல்லாரும். ரொம்ப இது பெரிய வந்து மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இப்ப எடுத்துட்டு வராங்க. உழவர்களே அந்த மிடில் மேன் காஸ்ட்டை குறைச்சிட்டு டைரக்டா வந்து செல் பண்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் எடுத்துட்டு வராங்க இந்த பில் வழியா. ஸோ நம்ம உழவர் சந்தை இது தமிழ்நாட்டுல வரும்போது பயங்கரமா வெல்கம் பண்ண நம்ம இப்போ வந்து மற்ற மாநிலங்கள்ல இந்த பிரச்சனை வரும்போது நம்ம வந்து நம்மளோட எதிர்ப்பை காட்டுறோம். அது ஏன்னு சொல்ல முடியுமா? உழவர் சந்தை கான்செப்டுக்கும் இந்த மண்டி சிஸ்டம் இப்ப அவங்க கொண்டு வர பில்லுக்கும் ஒரு பெரிய அளவு வித்தியாசம் ஒண்ணு இருக்கு கார்த்திக். உழவர் சந்தைங்கிற திட்டத்தை கொண்டு வரும்போது விவசாயிகளே வந்து அதை சந்தைப்படுத்தினாங்க.
ஆமா அதுதான் அங்க வந்து உழவர் சந்தையோட கான்செப்டா இருந்துச்சு. ஆனா இங்க கண்டிப்பா விவசாயிகள் சந்தைப்படுத்த முடியாது. ம் விவசாயிகள் வந்து கார்ப்பரேட் கம்பெனிஸ், அதாவது ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை வந்து இது பண்ண போற கம்பெனிஸோட கான்ட்ராக்ட் சைன் பண்ணிப்பாங்க. அவங்க இவங்க கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணிட்டு அவங்க அதை வந்து சந்தைப்படுத்துவாங்க. இதுதான் இந்த பில்லோட முக்கியமான ஃபார்ம். ஃபர்ஸ்ட் ஃபார்மே அதுதான். சோ கரெக்ட். இதுல என்ன நான் இல்லைன்னு பிரச்சனை? சொல்லல விவேக். ஆனா இல்ல ஆஹ் அதுல ஒரு புரிதல்ல ஒரு சாரி கார்த்திக், ஒரு சின்ன சொல்லுங்க திருத்தம். சொல்லுங்க. கார்ப்பரேட் வந்து இந்த என்னோட புரிதல் சரி தப்பா கூட இருக்கலாம். அவங்க வாங்கிட்டு போய் காய்கறியா விக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஒரு அத அத வந்து ஒரு ரா மெட்டீரியலா பயன்படுத்தி பினிஷ்டு ப்ராடக்ட்டுக்கும் யூஸ் பண்றாங்க. இப்போ ஆமா எனக்கு தெரிஞ்சு அதுதான் மெயினாவே போகுது ஆக்சுவலா. ஒரு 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 உருளைக்கிழங்கு மேனுஃபேக்சர் பண்றோம் ஒரு அப்படின்னா, இல்ல ஒரு கரும்பு உற்பத்தி பண்றவங்க நேரா வந்து அத வந்து கரும்பா அத கொள்முதல் பண்ணிக்கூடிய இந்த கம்பெனிஸ் கார்ப்பரேட்ஸ் வந்து அத அப்படியே விற்க போறது இல்ல. அத பினிஷ்டு ப்ராடக்ட்ஸாவும் மாத்த போறாங்க. அது மாதிரி நிறைய அக்ரிமெண்ட் இப்ப கரண்டாவும் ஆமா இருக்கு. நம்மளுக்கு இப்போ கரெக்ட் நம்ம கரெக்ட். பெப்சி நம்ம சில பல கார்ப்பரேட்டோட நம்ம விவசாயிகள் டைரக்டா விற்பனை பண்ணி அதை பினிஷ்டு ப்ராடக்டாவும் மாத்துறோம். இப்போ ஆமா தக்காளியை வந்து கெச்சப்பா மாத்துறோம். அந்த மாதிரி பல ப்ராடக்ட் ரா மெட்டீரியல் பண்றது நடந்துட்டு இருக்கு. இப்ப என்னன்னா நிறைய கார்ப்பரேட் வந்து மண்டி கிட்ட இருந்து வாங்குறதுக்கு பதிலா நேரடியா வாங்குறாங்க. அதுல ஒரு விவசாயிகளுக்கு அந்த மார்ஜின் ப்ராஃபிட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வரும்னாலும் கண்டிப்பா அதுதானே இது அதுதானே அரசாங்க நம்ம தலையீடு வச்சு இப்போ கார்ப்பரேட் கிட்ட கொடுக்கும்போது அது அந்த விவசாயிகளுக்கான மினிமம் அமௌண்ட்டை உத்தரவாதத்தை கொடுக்க தவறிட்டோம்னா பின் நாட்கள்ல மண்டி சிஸ்டம் இது வந்து மண்டிங்கிறது ஒரு யூனியன் ஆட்டங்க. இப்ப அதுல கை கண்டிப்பா வச்சு அதை நம்ம தூக்கிட்டோம்னா நாளைக்கு கார்ப்பரேட் வந்து இப்போ ஒரு ஒரு கிலோ வெங்காயம் 40 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். நாளைக்கு 10 ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிறேன்னு சொன்னா கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா உனக்கு வேற எங்கேயுமே சண்டை கிடையாது.